எனக்கு இந்த கல்யாணம் வேணாண்டா. அதான் ஃபோன்லேயே சொல்லிட்டியே, மேலே சொல்லு. அது ம் நான் ஒரு பையனை லவ் பண்றேன்டா. ம் அவன் கூட நீ தாண்டா சேர்த்து வைக்கணும். நீ தாண்டா சேர்த்து வைக்கணும். எத்தனை நாளா? அது என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம். ஏண்டி பெரிய காதல் மன்னன் அஜித் குமார் நினப்பா அவருக்கு? ஏன் குட்டி தனுஷா இருக்க கூடாதா? என்ன பார்க்கும்போதெல்லாம் உனக்கு அப்படி தோணாதில்ல? என்னடா? ஒன்றும் இல்லை, சரி வா பார்த்துக்கலாம். ஏய், அவன் என்ன பண்றான் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே கேட்கல. உனக்கு அவரை பிடிச்சிருக்குல்ல, அதை தவிர எதுவும் தேவையில்லை.